வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சவுண்ட் இன்ஜினியர். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஆல்டெக் அப்படின்ற கம்பெனியில் 3000 வாட்ஸ் பவர் ஆம்ப் வந்து ஒன்று சர்வீஸ்க்கு வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா கிளாஸ் ஏபி மாதிரி கிளாஸ் கட்சி பவர் ஆம்ப்பு நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம். என்ன சொன்னாங்க கஸ்டமர், ஒன் சைடு வந்து எங்களுக்கு ப்ரொடெக்ஷன் லைட் எரியுது, ஆடியோ வரல அப்படின்ட்டாங்க. அவங்க என்னன்னு தெரியாமல் பிரிட்ஜு மூட்லேயும் போட்டு பார்த்துட்டாங்களாம். பிரிட்ஜில் போட்டோடனே ஸ்பீக்கர்லாம் காலி ஆகி போச்சு. சரி, சர்வீஸ் பண்ணிடுவோன்னு கொண்டு வந்திருக்காங்க. இது எங்கேயும் மதுரையில் பார்த்ததில் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ட்லாம் வேறு போட்டாங்க, கலந்து போட்டிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா 5200 சீரீஸில் இருக்கிறது கூட NJW கூட சேர்த்து போட்டாங்க. அது மாதிரி ஃபீஸபிள் ரெசிஸ்டன்ஸுக்கு பதிலாக வயர் ரவுண்டும் சேர்த்து போட்டாங்க. போகும்போது இங்கிட்டும் அதே மாதிரி பாத்தி போட்டாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா ஆம்ப் வந்து அன்பேலன்ஸ் ஆகி ஸ்டார்ட் ஆகிருக்கும். இப்போ அதெல்லாம் செக் பண்ணணும். இந்த டிரான்ஸ்லாம் புதுசு மாற்றணும் பார்த்துக்கோங்க. இந்த பாருங்க, ரெசிஸ்டன்ஸ்லாம் கருகிருச்சு. இங்கே இந்த ரெசிஸ்டன்ஸ் எல்லாம் கருகிருச்சு. ஃபீஸபிளாக 2 இது உடஞ்சே விழுந்துருச்சு. இந்த இங்கே ஒன்று உடஞ்சிருக்கா, ஆனால் இங்கே இன்னும் உடஞ்சி விழுந்துருச்சு. இந்த வயர் ஒன்றெல்லாம் பாருங்கள், வேறு எது போட்டனால அப்படி ஆயிடுச்சு. போட்டால் ஒரே மாதிரி போட்டணும், இல்லை வயர் ஒண்டாக போட்டணும், ஃபீஸபிளாக போட்டணும். மாற்றி போடக்கூடாது. போட்டனால இப்படி தான் இருக்கும். வாங்க இந்த ஆம்பை சர்வீஸ் பண்ணிவிட்டு ஆடியோ டெஸ்ட் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா அதை வந்து ரிமூவ் பண்ணியாச்சு. 20 பேருக்குன்னு பார்த்து கழட்டி வச்சுருக்கு. ஃபுல்லாக போனது. அதுக்கு பதில் நம்ம புதுசு எடுத்துருக்கோம். நீ இதில் ஃபிட் பண்ணிவிட்டு கிட்ஸுங்களெல்லாம் ஃபிட் பண்ணிவிட்டு எல்லாம் செக் பண்ணிவிட்டு ஆடியோ டெஸ்ட் பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆம்பு சர்வீஸ் பண்ணி முடிச்சாச்சு. இதில் போயிருந்தது பார்த்தீங்கன்னா ஒரு 14 டிரான்சிஸ்டரு, ஒரு 10 ரெசிஸ்டன்ஸ் எல்லாம் போயிருந்துச்சு. வயர் ரவுண்ட் ரெசிஸ்டன்ஸு. அடுத்து ஃபீஸ் ஹோல்டரும் பார்த்தீங்கன்னா பர்ன் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. அதுக்கு புதுசு மாற்றியாச்சு. அடுத்து 2-3 கெப்பாசிட்டர் இதெல்லாம் மாற்றி ஃபுல்லாக சர்வீஸ் பண்ணி முடிச்சாச்சு. இந்த சேனலில் தான் இப்போ சர்வீஸ் பண்ணது. அவங்க பார்த்தீங்கன்னா வேறு டிரான்சிஸ்டர் போட்டிருந்தாங்க. NJW சீரீஸில் போட்டிருந்தாங்க. அது போடக்கூடாது, கம்பெனிக்குள்ளதில் கலந்து போட்டிருந்தாங்க. அதனால தான் அந்த பிரச்சனைலாம் வந்தது. வாங்க இந்த ஆம்போட ஆடியோ டெஸ்ட் பார்க்கலாம். ஸ்டாண்ட் பையில் இருக்க ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணியாச்சு. ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் ஆன் ஆகிடுச்சு. வாங்க ஆடியோ ப்ளே பண்ணி பார்க்கலாம். இது ஃபால்ட்டான சேனல் வந்து படிக்குது. இப்போ வாங்க அந்த சேனலில் போட்டு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ஆம்போட ஆடியோ டெஸ்ட் பார்த்துருப்பீங்க. இந்த ஆம்பிளிஃபையர் பார்த்தீங்கன்னா ஒரு USA அமெரிக்கன் மேக் வந்து இந்த ஆம்பு. இப்போ வந்து இதை சர்வீஸ் பண்ணி முடித்தாச்சு. இது மாதிரி வீடியோ பார்க்கணுன்னா நம்ம சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.